ஹாய் மக்களே, நான் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன். மணி பாருங்கள், மணி எத்தனைன்னு. மணி 8:30 ஆகுது. இவ்வளோ நேரம் ஆயிரும். இப்போ தான் பாருங்கள் வந்து வெங்காயம் உரிச்சிக்கிட்டு இருக்கிறேன் காலையில் சமையலுக்கு. எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். என் ஊர் வந்து திருநெல்வேலி. சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. எனக்கு 2 பசங்க. ஒருத்தனுக்கு 24 வயசு ஆகுது, ஒருத்தனுக்கு 22 வயசு ஆகுது. ஒருத்தன் மெக்கானிக்கல் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கிறான். ஒருத்தன் பிஎட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நான் 8ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன். ஆனால் என் பசங்களை நான் தான் படிக்க வச்சேன். டியூஷனுக்கெலாம் 9ஆம் கிளாஸ் வரை நாங்கள் டியூஷனுக்கெலாம் அனுப்பவே கிடையாது. நானே தான் படிக்க வச்சேன். 8ஆம் கிளாஸ் படித்தாலும் நம்ம டியூஷனுக்கு அனுப்பி பார்த்தேன். அது என்னமோ எனக்கு பிடிக்கல. எங்கே போனாலும் அவங்கள வச்சு கடைக்கு தான் அனுப்புவாங்க. தக்காளி வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்க, இது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி. இப்போ எப்படின்னு தெரியல. எங்கள் பசங்க டியூஷன் படிக்கிற நேரத்தில் என்னை பக்கத்தில் தான் அனுப்புவேன். ரொம்ப தூரத்துக்கு நான் அனுப்ப மாட்டேன். அதனால் அவங்க காய்கறி வாங்க அனுப்புவாங்க. ஏதாவது கடைக்கு அவங்க பையன் எங்கேயாவது கடைக்கு போனாங்கன்னா எங்கள் பசங்களையும் கூட துணைக்கு அனுப்புவாங்க. எனக்கு படிக்க போன பசங்க படிக்க மட்டும்தான் செய்யணும். இந்த கடைக்கு போகிறது அதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. அதனால் நான் பார்த்துட்டு எங்கள் பிள்ளைங்களை நான் டியூஷனுக்கெலாம் அனுப்பவே இல்லை. நானே தான் சொல்லிக் கொடுத்தேன். 9th வரை நான் தான் சொல்லிக் கொடுத்தேன். ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பானுங்க. எல்லா பாடத்துலேயும் 99, 100. அது கம்மியாக எங்கள் பிள்ளைங்க மார்க் எடுத்ததே கிடையாது. அது 10th அப்புறம்தான் வெளியே டியூஷனுக்கு அனுப்பணும். அதுவும் இருக்கிற டியூஷன்லேயே நல்ல பேர் வாங்கின டியூஷன் எதுன்னு பார்த்து தான் அனுப்பினேன். அங்கே ஒரு நாள் லீவ் போட்டாலும் பேரண்ட்ஸ் போய் நின்றே ஆகணும். எதுக்கு லீவ் போட்டாங்கன்னு சொல்லி நம்ம காரணத்தை சொல்லணும், லெட்டர் கொடுக்கணும். அந்த அளவு கண்டிஷனாக இருக்கிற டியூஷனுக்கு தான் அனுப்பினேன். நல்லா படித்தானுங்க. கவர்மெண்ட் 8th அப்புறம் எங்கள் பெரிய பையன் 8th கவர்மெண்ட் ஸ்கூலு. ஏன்னா அதுக்கப்புறம் எங்களால் தனியார் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியல. அது மட்டும் இங்கிலீஷ் மீடியம் தான் படித்தாங்க 2 பேரும். அதுக்கப்புறம் எங்களால் படிக்க வைக்க முடியல. கவர்மெண்ட் ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியம் தான் படித்தானுங்க. 7th ரேங்க் எடுத்தானுங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே 2 பசங்களுமே நல்லா படிப்பாங்க. இங்கிலீஷ் நல்லா படிப்பானுங்க. இப்போ பெரியவன் வேலைக்கு போகிறான். சின்னவன் பிஎட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நான் அதனால் வேலைக்கு போய் எப்படியாவது நம்ம பிள்ளைங்களை படிக்க வச்சிடணுங்கிறதுக்காக நான் காலையில் 8 மணிக்கு போனேன்னா நைட்டு 8 மணி 8:30 மணி ஆயிரும் வர்றதுக்கு. எப்படியாவது பிள்ளைகளை நம்ம தான் கஷ்டப்பட்டோம். பிள்ளைகளாவது நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்லாம் மில்லுக்கு போவேன். ஒரு சின்ன பையன் கையில் 6 மாதத்து குழந்த அப்போத்துலேருந்து மில்லுக்கு தான் போய்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்னமோ உடம்புக்கு முடியறதில்ல. 22 வருஷம் மில்லில் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் முடியறதில்ல. மில்லுக்கு போய் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு. இன்னும் உடம்புக்கு முடியாமல் போகிறதுனால அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போயிடும். வாரத்தில் எப்படியும் 2 நாள் 3 நாள் லீவ் எடுத்துடுவேன். அதனால் இப்போ மில்லுக்கு போகிறதில்ல. வேறு வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறேன். சொல்கிறேன். நீங்கள் கொஸ்டின் கேட்டிங்கன்னா தான் நான் சொல்ல முடியும். நானாகவே சொல்ல வேண்டியிருக்குது. சரி பாருங்கள், நானும் சொல்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.